வணக்கம். வெல்லம் தயாரிக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது சூரிய வெளிச்சம் ரொம்ப நல்லா கிடைக்கக்கூடிய நாடுகளில் கரும்பு விளையுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா புறநானூற்று பாடலில் 99வது பாடலில் அதியமான் அப்படின்ற ஒரு சேர மன்னன் கரும்பை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினார் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா 10 மாதம் தரமாக விளைஞ்ச கரும்பை பாலாக மாற்றுற வேலை. இந்த இயந்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா கரும்பை நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, கரும்பு ஜூஸ். 1 டன் நல்ல விளைஞ்ச 1 டன் கரும்புலேருந்து 1.25 டன் கரும்புக்குள்ளே ஒரு கொப்பரை ஒரு பார்ரலுக்கான பால் கிடைக்கிறதா சொல்கிறாரு நம்ம இந்த விவசாயி. ஒரு 4-5 பேர் சேர்ந்து வெட்டி கொண்டு சேர்க்கப்பட்ட அந்த கரும்பை அந்த ஆலை மூலமாக பாலாக மாற்றி கொப்பரைக்கு கொண்டு வராங்க. இந்த கொண்டு வரப்பட்ட இந்த கொப்பரையில் சேகரிக்கப்பட்ட பால் 3 மணி நேரம் 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் கொதிக்க வைக்கப்படுது. இந்த கொதிக்க வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த கரும்பு சோகை, தென்னை மட்டை, அந்த தேங்காயிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த தென்னை பயன்படுத்தி தான் அந்த தீயை போடுறாங்க. 2.5 மணி நேரம் கொதிக்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அது கொதிக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு மற்றதெல்லாம் எடுக்கிறதுக்காக சமையல் சோடா, சுண்ணாம்பு இதை ஒரு அளவாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது போட்டதுக்கப்புறம் அந்த பால் சூடு ஏற ஏற அதிலிருந்து அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துடுது. அது பார்த்திங்கன்னா அதுக்குன்னு தனியாக டூல் வச்சுருக்குறாங்க. அதை பயன்படுத்தி அந்த அழுக்கெல்லாம் க்ளீனாக எடுத்துடுறாங்க. எடுத்து சுத்தமாக கொதிக்க வைக்கிறாங்க. இதே வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு தெளிவாக தெரியுது என்ன பண்ணணும், எப்படி பதம் வரும், என்ன ஏதுன்றது அவங்களுக்கு க்ளீனாக தெரியுது. 2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு கொப்பரை நிரம்பி இருந்த அந்த பால் நல்ல மணத்தோட கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் இருந்தால் கூட அந்த வாசனை உங்களை இழுக்கும். அந்த மாதிரியான ஒரு வாசனையோட அந்த பதம் ரொம்ப திக்காக வெல்லம் மாறுறதுக்கான அந்த பதம் வருது. தொடர்ந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த தொட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த செக்வால் மாதிரி இருக்கிறத திறந்து அந்த பாக்கு மரத்தொட்டிக்கு மாற்றிடுறாங்க. அவ்வளோதான், கொதிக்க வைக்கிற ப்ராசஸிங் முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மரத்தொட்டியில் அந்த பாக்கு நல்லா ஆற்றுறாங்க. அதுக்கு துடுப்பு வச்சுக்கிட்டு நல்லா ஆற்றி அதை உருண்டை பிடிக்கிறதுக்கான அந்த பக்குவம் வர வரைக்கும் ஆற்றுறாங்க. அதுக்கப்புறம் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஈர துணியால் கையை ஈரப்படுத்திக்கிட்டு உருண்டை பிடிக்கிறாங்க. தட்ட 1.25 டன் உள்ள கரும்பை புழிஞ்சு எடுத்தால் ஒரு கொப்பரை பால். அந்த ஒரு கொப்பரை பாலை 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் கொதிக்க வச்சு பக்குவப்படுத்தி கொண்டு வந்தால் பாகா மாறி வரக்கூடிய அந்த வெல்லம் 35லேருந்து 40 கிலோ வெல்லம் வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு விவசாயி சொல்கிறாருங்க. இந்த கலப்படம்லாம் எதுவும் பண்ணுறதில்ல, கெமிக்கல் அதெல்லாம் கலக்கிறதில்ல. சர்க்கரையில் கொஞ்சம் அது வெள்ளையாக மாறுறதுக்காக இந்த வேதிப்பொருள்லாம் கலக்கிறாங்கன்றாங்க. அது உடம்புக்கு அவ்வளோவா நல்லதில்லை. வெள்ளத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லைங்க. ரொம்ப இனிப்புக்கு என்னமோ அது மட்டும்தான். அவர் பார்த்தீங்கன்னா கடைகளில் கொண்டு போய் கொடுத்துட்றாரு. தேவைப்படுறவங்க நான் இந்த விவசாயியோட நம்பரை பார்த்தீங்கன்னா தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட முடிவில் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரடியாக அவர்கிட்டே பேசலாம். இந்த போடி நாயக்கனூரில் இவரோட தோட்டம் இருக்குங்க. தோட்டத்துக்கு நடுவில் அவர் கொஞ்சம் ஆட்களை வேலைக்கு அவர் கூட வச்சுக்கிட்டு அவரே அந்த வெள்ளத்தை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேவைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் அந்த நம்பரை கூப்பிட்டு நீங்கள் தேவையானதை வாங்கிக்கலாம். இவர் தயாரிக்கிற மொத்த வெள்ளத்தையும் கடைகள் மூலமாக மொத்த வியாபாரிகள் மூலமாக கேரளாவுக்கு தான் இந்த வெள்ளங்கள்லாம் போய்கிட்டு இருக்குங்க. யார் கேட்டாலும் கொடுக்குறேனோ எங்ககிட்ட சொன்னார். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துட்டு நம்ம பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கிற இந்த வெள்ளத்தை பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லது. நன்றி.